ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அடையர் கிச்சன். இன்றைக்கி மிளகு காராசேவு எப்படி வீட்டிலையே செய்கிறதுன்னு சொல்லித்தரப்போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு 2 கப்பு கடல மாவு சேர்த்துங்க. கடலப்பருப்பு வீட்லேயே நான் க்ளீன் பண்ணி அரைச்சது தான் மிஷினில் கொடுத்து. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம எந்த கப்பில் கடலை மாவு அளந்தோமோ அதே கப்பால் அரிசி மாவு 1/2 கப்பு சேர்த்துங்க. மிளகு ஒன்று பாதியமாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. சில்லி ஃப்ளேக்ஸு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு மாவை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துங்க எல்லாம் சரியாக இருக்கான்னு. அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நீங்கள் வீட்டிலே எல்லா ஐட்டமும் செஞ்சு கொடுத்துர்லாம். கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு மணி சேவும் கூட, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம மாவை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுறோம். காரசேவுக்கு மாவு கெட்டியாக தாங்க பிசையணும். நான் இப்போ கரண்டியாலேயும் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த அளவுக்கு கெட்டியாக மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சாரணியில் வச்சு தேய்க்கிறதுக்கு நல்லா வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு. இப்போ இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி நல்லா ஓட்டை பெருசாக உள்ள ஜல்லிக்கரண்டியாக எடுத்துங்க. இப்போ நல்லா எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம மாவு கலந்து வச்சது முழுக்க இதில் சாரணியில் எடுத்து வச்சிட்டோம். இப்போ கையை இந்த மாதிரி வச்சு அழுத்தி நேராக எண்ணெயில் விழுகிற மாதிரி தேய்ச்சி விடணும். இந்த மாதிரி தேய்க்கும்போது கொஞ்சம் உயரத்தில் வச்சுக்கிட்டு தேய்ங்க. ஏன்னா எண்ணெயில் விழுந்தோடனே அதோட ஆவி கையில் அடிக்கும், சுட்டுடும். அதனால் பொறுமையாக பார்த்து செய்யுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ பெரட்டி விட்டுக்கிட்டு வரோம். இந்த மலமளப்பு முழுக்க அடங்கிடுச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இப்போ மலமளப்பு ஃபுல்லாக அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ தனித்தனியாக அழகாக அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ காராசேவு ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.